ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு வந்து ஜேடி கேமிங் ஃப்ரீ ஃபயர் இந்த ஒரு 4 நாள் கழிச்சு திருப்பி கம்பேக் வந்து இந்த தடவை கொடுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன அப்டேட் அப்படிங்கிறது தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான அப்டேட் என்னன்றதை வந்து நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ அப்டேட் என்ன அப்படிங்கிறத பார்க்கணுன்னு நினைக்கும் போதே சுற்றிக்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ தான் எமோட் பார்ட்டி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 90 டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணால் 10,000 டைமண்ட்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் போட்டா விட்டு நிறைய இது வந்து கொடுத்துருந்தானுங்க. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை. பார்த்திங்கன்னா ஃபேடட் வீல் வந்திருக்கு. ஃபேடட் வீலில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ ஓகே வாங்க கைஸ், கிளிக் பண்ணியாச்சு. ஸோ ஃபேடட் வீலில் பார்த்திங்கன்னா ஒரு பண்டில் கொடுத்துருக்காங்க. பண்டில் மட்டுமா இல்லை அது கூட என்னென்னலாம் இருக்குதுன்னு தெரில. ஃபேடட் வீல் டுட்டோரியல் வேறு ஓப்பன் ஆகுது. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு பண்டில் வந்து சூப்பராக இருக்குது. என்ன கன்னா ஏயுஜி கன் கையில் வச்சுருக்காங்க. ஏயுஜி கன் கூட வந்து பண்டிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பண்டில் வந்து ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. ஏயுஜி கன்னு வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. இது கூட வந்துருந்தது. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு ஃப்ரீ ஸ்பின் வந்து கொடுத்து பார்ப்போம். கேட்குதா ஃப்ரீ ஸ்பின் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து கொடுத்து பார்ப்போம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு இதெல்லாம் கொடுக்குறாங்க. சர்ஃப் போர்டெலாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பண்டில் தான் பார்த்திங்கன்னா அது நம்ம வந்து ஒரு ஃப்ரீ ஸ்பின் போடுவோம். ஸோ வந்து கன்ஃபார்ம் பண்ணி பார்ப்போம் என்ன கிடைக்க போகுதுன்னு நமக்கு தெரில. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்திருக்க பண்டில். ஸோ நம்ம என்ன எடுத்துருக்கேன் பார்த்திங்கன்னா EXP கார்டு தான் இருந்தது. அன்லைக்கி சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த பண்டில். கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. ஸோ வேறு ஏதாவது இருக்கான்னு இன்னொரு தடவை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் பார்த்திங்கன்னா நீ டாப்அப் ஈவெண்ட் வந்துச்சு நேற்று, அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஸோ வேறு எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ மற்றபடி எல்லாம் ஓரளவுக்கு அப்படியே தான் இருக்குது. ஸோ கைஸ் இன்றைக்கான அப்டேட் இது தான். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.